வெல்கம் பேக் டு இட்ஸ் மை சேனல். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலி போன வீடியோவில் வந்து பிசி பில்க்கு என்னென்ன காம்போனன்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம், எதுக்காக இது வாங்கணும்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். இந்த வீடியோவில் அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து மதர் போர்டை ஓப்பன் பண்ணிடலாம். ஃபஸ்ட் இருக்கிறது நம்மளுக்கு மேலேயே செட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க, அது நம்ம எஸ்எஸ்டி இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்காக. அடுத்தது நம்மளுக்கு மதர் போர்டு இருக்குது. ஸோ இந்த மதர் போர்டை இப்போ ஓரமாக வச்சுட்டு உள்ளார என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ உள்ளார பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இது எந்தெந்த பின்ஸ் எங்கெங்கெல்லாம் கனெக்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்மளுக்கு டிரைவருக்கான சிடி இருக்குது. இது பழசாயிருக்கும், அதனால் இன்டர்நெட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐஓ பிளேட் இருக்குது, இதை இன்ஸ்டால் பண்ணணும் நம்ம கேபினெட்டில். அதுக்கப்புறம் தான் நம்மளால் மதர் போர்டு ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஓகே, இதெல்லாம் நம்ம எடுத்து ஓரமாக வச்சுருவோம். ஓகே, இப்போ நம்ம மதர் போர்டை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ பின்னாடி நம்மளுக்கு செல்லோடேப் போட்டு ஒட்டியிருப்பாங்க, அதை இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிட்டு உள்ளார என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட மதர் போர்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ராசஸர் வைக்கிறதுக்கான ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து விஆர்எம் இருக்குது, 6 விஆர்எம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஆடியோ, யூஎஸ்பி, லேன் கேபிள், யூஎஸ்பி 3.0, HDMI, டிவிஆர், அதுக்கப்புறம் 2 யூஎஸ்பி போர்ட், அதுக்கப்புறம் கீபோர்ட் மவுஸ் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கிராஃபிக்ஸ் கார்டு கனெக்ட் பண்ணிக்கலாம் இதில் கீழே இருக்கிறதுல. அதுக்கப்புறம் கேபினெட் ஃப்ரண்ட் பேனல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அதுக்கப்புறம் மேலே பவர் சப்ளை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ரேம் கனெக்ட் பண்ணுறதுக்காக 4 ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. நம்ம 2 ஸ்லாட் தான் யூஸ் பண்ண போகிறோம், ஏன்னா 2 8GB தான் போட போகிறோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ராசஸர், இதுதான் நம்மளோட AMD RYZEN 5 3400G இன்பில்ட் ரேடியன் வேகா 11 கிராஃபிக்ஸ் இருக்குது. ஸோ டெடிக்கேட்டடாக கிராஃபிக்ஸ் கார்டு போகணுன்ற அவசியம் இல்லை. ஒரு மிட் ரேஞ்ச் கேமிங் பர்ஃபார்மன்ஸ், எடிட்டிங் எல்லாத்துக்குமே இந்த ப்ராசஸர் செட் ஆகும். ஸோ நம்ம காம்பஸ் வச்சு இதையும் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, சீலை பிரிச்சாச்சு. உள்ளார பார்த்தோம்னா நம்மளுக்கு மேலேயே ஒரு யூசர் மேனுவல் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, AMDன்னு சொல்லிட்டு. ஸோ இது வேணுன்னா படித்து பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு அடுத்தது இன்னொரு கார்டு கொடுத்துருக்காங்க, இம்பார்ட்டண்ட் ப்ளீஸ் ரீடுன்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒன்ஸ் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அடுத்தது உள்ளார பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பிளாஸ்டிக் கேஸ் இருக்குது, அதை தூக்கி ஓரமாக வச்சுருவோம். அடுத்தது நம்மளுக்கு வந்து ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க சைடில். ஸோ இதுதான் நம்மளோட ப்ராசஸர். இங்கே சைடில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, RYZEN 5ன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வேகா 11க்கான ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த இடத்துல ப்ராசஸர் பின்னாடி பின்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஏன்னா பின்ஸ் பெண்ட் ஆகிடுச்சுன்னா 15,000 ரூபாய் கோவிந்தா. ஸோ அடுத்தது நம்மளுக்கு வந்து ஸ்டாக் கூலர் கொடுத்துருக்காங்க, நம்ம AMD ப்ராசஸரோடைய வரக்கூடிய ஒரு ஸ்டாக் கூலர். இது ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்கும். ஓவர் கிளாக் பண்ணாத வரைக்கும் இது வந்து நல்ல கூலர் தான். சப்போஸ் நீங்கள் ஓவர் கிளாக் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக லிக்விட் கூலிங், அது பிள்ளைனா இதோட பவர்ஃபுல்லான கூலர் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கப்புறம் இதிலே ஏற்கனவே ப்ரீ இன்ஸ்டால்டு தெர்மல் பேஸ்ட் இருக்குது, அதனால் நம்ம தனியாக தெர்மல் பேஸ்ட் போடணுன்ற அவசியம் இல்லை. கண்ணாடியெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துடுவோம். ஸோ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இன்டெல்லில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீ இன்ஸ்டால் தெர்மல் பேஸ்ட் இருக்காது, ஆனால் AMDயில் கொடுத்துருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இதோட லுக்கும் நல்லாயிருக்கும் இன்டெல்லோட, ஏன்னா இன்டெல்லில் அந்தளவுக்கு லுக்கும் ஒன்று இருந்திருக்காது. இதில் பார்த்திங்கன்னா அந்த ரிச் லுக் இருக்கும். ஸோ இதை மறுபடியும் நம்ம உள்ளார வச்சுட்டு அடுத்த கான்செப்ட்டுக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரேம் கொடுத்துருக்காங்க. இது வந்து கோர்சரோட 8GB ரேமு.
3000 mAh. நம்ம 2 ரேம் ஸ்டிக் வாங்கியிருக்கோம். 2 சேனலாக போடும்போது அது ஏபியூக்கு 2 சேனலாக போடும்போது நம்மளுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் இன்னும் நல்லாவே இருக்கும் சிங்கிள் சேனலில் போடுறத விட. அதனால தான் நான் வந்து 2 சேனல் வாங்கியிருக்கேன். எடிட்டிங்க்கு மினிமம் உங்களுக்கு வந்து 16 GB வேணும். சப்போஸ் நீங்கள் ஃப்யூச்சரில் அப்கிரேட் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 8 GB போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக 16 GB போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் நம்மளுக்கு DDR4ஓட ரேமு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹீட் சிங்க் இருக்குது. ரேம் சப்போஸ் ஹீட்டாக இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை ஹீட்டெல்லாம் வெளியேற்றுறதுக்காக அந்த ஹீட் சிங்க் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா SSD. இது வந்து M.2 WD க்ரீனோட ஒரு SSD. ஸோ இதையும் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா 240 GB SSD. இதில் இந்த மதர் போர்டுக்கு நம்ம NVMe SSDயும் போடலாம். ஆனால் நான் அது சூஸ் பண்ணல, நார்மலே போயிட்டேன். ஏன்னா பட்ஜெட் ப்ராப்ளம், அதனால நம்ம நார்மலுக்கே போய்க்குவோம். அது போட்டிங்கன்னா இன்னொரு 1000 ருபீஸ் 500 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ ரேம் ஸ்டோரேஜ் நம்ம SSD பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆக்சுவலி நான் இதோட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் சின்னதாக தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது, ஏன்னா யூடியூப்பில் நிறைய டைம் பார்க்கும்போது எனக்கு பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் நேரில் பார்க்கும்போது சின்னதாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹார்ட் டிஸ்க்கு. இது வந்து 1 TB ஹார்ட் டிஸ்க்கு. ஸோ இது வந்து சீகேட்டோட 1 TB ஹார்ட் டிஸ்க்கு. ஸோ இது வந்து ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸாகவே இருக்கும். வாரண்டியும் ஈஸியாக கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் இதை சூஸ் பண்ணிட்டேன். மேலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கனெக்டிவிட்டி போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை. இந்தாண்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் சேட்டா கேபிள் கனெக்ட் பண்ணுறதுக்கான இது கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்தது பார்த்தோம்னா SMBS, அதாவது நம்மளோட பவர் சப்ளை போர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கூலர் மாஸ்டர் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி ஆன்டெக் போகலான்னு பார்த்தா ஆன்டெக் ஸ்டாக் இல்லை, அதனால் கூலர் மாஸ்டர் போயிடுச்சு. இது வந்து நம்மளுக்கு வந்து 5 years வாரண்ட்டி. அது இல்லாமல் 80+ சர்டிஃபிகேஷன், பிரான்ச் சர்டிஃபிகேஷன் இருக்குது. அதனால் நம்ம வந்து இதை நம்பி போடலாம். நம்மளுக்கு வந்து பவர் சப்ளை ஏதாவது திடீர்னு நம்மளுக்கு கட் ஆனிச்சுனாலும் இது வந்து நம்ம CPU நம்மளோட கம்ப்யூட்டர் வந்து உடனே ஷட் டவுன் பண்ணாது. ஒரு 2 to 3 seconds வந்து வெயிட் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சமாக தான் ஷட் டவுன் பண்ண விடும். அதனால் நம்ம காம்போனன்ட்ஸ் எதுவுமே அஃபெக்ட் ஆகாது. நம்ம மதர் போர்டு ஆகட்டும் எந்த இதுவுமே அஃபெக்ட் ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில். ஸோ இதுதான் நம்மளோட இதுதான் நம்மளோட SMBS பவர் சப்ளை. ஸோ இது வந்து கீழே ஓப்பன் பண்ணணும். நான் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு முடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக கீழேருந்து ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ஓகே, இதில் மேலே பார்த்திங்கன்னா யூசர் மேனுவல், என்னென்ன போர்ட்ஸ், என்னென்ன ஒயர்ஸ், என்னென்ன கேபிள்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த கேபிள் வச்சு தான் நம்ம SMBSை கனெக்ட் பண்ணோம். இது பார்த்திங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் இல்லை, ஸோ அதனால் நான் தனியாக ஒரு இந்தியன் ஸ்டைல் இது வாங்கினேன், கேபிள் வாங்கிட்டேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா SMBS கொடுத்துருக்காங்க. மேலே பபிள் ரேப்லாம் பண்ணி சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தூக்கி ஓரமாக வச்சுருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து இதாகாது, எந்த ஸ்மெல்லும் வரக்கூடாதுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்மளுக்கு வந்து ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. 4 ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம கேபினெட்டில் கனெக்ட் பண்ணணும். அடுத்தது நம்மளுக்கு SMBS ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு ஸ்விட்ச்சு, பவர் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்னென்ன மாடல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கூலர் மாஸ்டர் 550 watts அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கேபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபிள்ஸ் வச்சு தான் நம்ம மதர் போர்டை கனெக்ட் பண்ணணும். ஸோ ஓகே, இதெல்லாம் நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மை காட், நான் கடைசியாக ஒரு இது மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம, அதாவது என் மானிட்டர் வந்து VGA போர்ட் தான் இருக்குது. இது வந்து ஆனால் மதர் போர்டில் VGA போர்ட் இல்லை, அதனால் HDMI to VGA போர்ட் கன்வெர்ட்டர் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ இதை வச்சு தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் இதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் PC பில்ட், கம்ப்ளீட் பில்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். Until then, signing off from Johan Vishwa.